இருமும்போது தும்மும் போதெல்லாம் யூரின் லீக் ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்களா? யூரின் லீக் ஆகிற மாதிரி உணர்வு இருக்கா? அப்போ கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கானது. யூரின் கண்ட்ரோல் பண்ண முடியல, யூரின் லீக் ஆகுது, இறஞ்சி பேசினாலும் சரி, சிரித்தாலும் சரி, குனிஞ்சு நிமிர்ந்தாலும் சரி யூரின் லீக் ஆகிற மாதிரி இருக்குது. பர்டிகுலராக ஒவ்வொரு தடவையும் இருமும் போதும் தும்மும் போதும் இது ரொம்ப சிரமமாக இருக்குது. நான் அடல்ட்ரி டைப்பர்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கிற அளவுக்கு எனக்கு யூரின் கண்ட்ரோல் பண்ண முடியல, அல்லது இப்போ தான் ஆரம்ப கட்ட நிலையில் இருக்குது, ஆனால் அடிக்கடி நடக்குது. இந்த மாதிரி நீங்கள் உணர்றீங்க இல்லையா? இது ஏன்னு உங்களுக்கு தெரியுமா? இது ஏதாவது உள்ளுறுப்பு சார்ந்த பிரச்சனையாக இருக்குமா? கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாங்க. பொறுமையாக முழுசாக இந்த பதிவை பொறுமையாக பாருங்கள். இப்போது இந்த யூரின் லீக் அப்படிங்கிற ஒரு விஷயம் என்ன சொல்ல வருது நமக்கு? அதாவதுங்க, அந்த யூரினரி பிளாடருக்கு ஒரு தன்மை இருக்குது. தன்னால் இயன்ற வரைக்கும் அது கொள்ளும், அதாவது அதோட கெப்பாசிட்டியில் டெஃபினட்டாக அது தாக்கு பிடிக்க முடியும், லீக்காக விடாது. இப்போது அது எப்போங்க? அது நல்லா நார்மலாக ஸ்ட்ராங்காக ஸ்ட்ரென்த்தாக இருக்கும்போது. இப்போது அது யூரின் கொஞ்சோண்டு சேர்ந்தாலும் யூரின் லீக் ஆக விடுது அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? வாட் டஸ் இட் மீன் அப்படின்னா, யூரின் கொஞ்சோண்டு சேர்ந்தாலும் யூரின் லீக் ஆகுது, அந்த ப்ரெஷர் ஒவ்வொரு தடவை அடிவயிறு ப்ரெஷர் ஆகும்போது யூரின் லீக் ஆகுது அப்படின்னு சொன்னால், அப்போது அதை கொள்கிற அளவுக்கு அதுக்கிட்ட ஸ்ட்ரென்த் இல்லைங்கிறது தான் அர்த்தம். இப்போது இது மட்டும் பிரச்சனையாக இருக்காதுங்க, யூரின் லீக் ஆகிறது மட்டும் பிரச்சனையாக இருக்காது. இப்போ நான் சொல்லக்கூடிய சிம்டம்ஸையும் நீங்கள் வாட்ச் பண்ணணும். கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய 10 விஷயம் சொல்கிறேன்னா அதில் குறைஞ்சபட்சம் 1ஆவது உங்களுக்கு இருக்கணும், மேற்படியும் இருக்கலாம். உங்களுக்கு மனசில் பய உணர்வு அதிகமாக இருக்கும். இப்போ ரீசன்ட் டைமில் பார்த்திங்கன்னா ரொம்ப கான்ஃபிடென்ஸ் லெவல் கம்மியாக இருக்கும், தைரியம் கம்மியாக இருக்கும், முதுகுத்தண்டு சம்மந்தமான இடுப்பு வலி இருக்கலாம், கழுத்து வலி இருக்கலாம், ஸ்டிஃப்னஸ் இருக்கலாம், இடுப்பு கீழே தளர்ச்சியாக ஃபீல் பண்ணலாம், கால்கள் துவண்டுக்கிற மாதிரி, ஸ்ட்ரென்த்தாக எடுத்து வைக்க முடியல, நடக்கும்போதே விழுந்துருவோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்குது, கெண்டக்கால் பிடிச்சிக்கிற மாதிரி இருக்குது, காலை மடிக்கிற, அதாவது முழங்காலோட பின்பகுதியில் காலை மடிக்கும் போதெல்லாம் பயங்கரமான பெயின் இருக்குது, ரெஸ்ட் ரூம் உட்காந்து எந்திரிக்கும் போது தம் கட்டி எந்திரிக்கவே முடியல, ஸ்ட்ரென்த்தே இல்லை பாடியில், அவ்வளோ வீக்காக ஃபீல் பண்ணிகிட்ருக்கோன்னு ஃபீல் பண்ணுவீங்க. கண்ணோட ஓரங்கள்லேயும் பெயின் இருக்குங்க, கண்கள் ட்ரை ஆகிற மாதிரி இருக்கிறது, பாடியே ட்ரைனஸ் ஃபீல் பண்ணுறது. பெண்களாக இருந்தீங்கன்னா கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனையும் கண்டிப்பாக இருக்கும். உடம்பு எடை கூடுற மாதிரியோ குறையிற மாதிரியோ ஃபீல் பண்ணுவீங்க, முடி நிறையா கொட்டும். தயவுசெய்து இதெல்லாம் வாட்ச் பண்ணுங்கள். யூரினில் கண்டிப்பான டிஃப்ரென்ஸ், அவசரம், எமர்ஜென்சி, ஃபோமி யூரினேஷன், ஸ்மெல் இருக்கிறது, கலர் மாறுறது, இதெல்லாம் இருக்கும். வாட்ச் பண்ணுங்கள். ட்ரீட்மெண்ட் அக்குபஞ்சர் சிறந்த தீர்வு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.